ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எம்பிஏ இருக்கக்கூடிய சிஏடி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிஏடி ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா காமன் அட்மிஷன் டெஸ்ட். இந்த எக்ஸாம் லெவல் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மோட் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு. இந்த எக்ஸாமுக்கான பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டோட்டல் செக்ஷன் வந்து 3 செக்ஷன். டோட்டல் டியூரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா 2 hours 120 minutes. கொஸ்டின் டைப் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின். கரெக்ட் ஆன்சர் +3 மார்க்ஸ், ராங் ஆன்சர் -1 லெஸ் மார்க். இந்த எக்ஸாமுக்கான செக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட், டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அண்டு லாஜிக்கல் ரீசனிங், வெர்பல் எபிலிட்டி அண்டு ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.